பெரிய போராட்டம் நடக்க போகுது. அந்த போராட்டத்தில் யார் செருப்பாலையும் விலகாமத்தாலையும் அடிக்கணும் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள்னு சொல்லியிருந்தாங்க. அது இப்போ யார் அடிக்க போகிறாங்கன்னா, என்னோட தாய், என்னை ஈன்றெடுத்த தாய் தலைமையில் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளால் பாதிக்கப்பட்ட ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் ஒருங்கிணைத்து என்னோட தாய் செருப்பாலையும் விலகாமத்தாலையும் சப் இன்ஸ்பெக்டர் காமிலா பானுவையும் விருதாச்சலம் டிஎஸ்பி ஆர் மோகனையும் இந்த வழக்கை மறுவிசாரணை செய்த திட்டக்குடி டிஎஸ்பியவும் செருப்பாலையும் விலகாமத்தாலையும் என்னோட தாய் போய் அடிக்க போகிறாங்க. அதாவது ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் தன்னோட சொந்த ரத்தம் தன்னோட பிள்ளைங்க மேலே பொய் வழக்கு போடுற காவல்துறை அதிகாரிகளை செருப்பாலையும் விலகாமத்தாலையும் நீங்கள் தான் போய் அடிக்கணும். என்னோட தாய் அடிக்க போகிறாங்க. தடுத்து நிறுத்த தமிழ்நாடு காவல்துறைக்கு தகுதி இருந்தால் நின்று பாருங்க. சவால் விடுறோம். போராட்டம் நடக்க